ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் போட் நெக் வித் டிரான்ஸ்பரண்ட் நெக் எப்படி கட் பண்ணி தைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அது கூட நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் மேலே அப்பர் பார்ட் மட்டும் எடுத்திருக்கேன். மேக்ஸி ட்ரெஸ்ஸில் நம்ம தனித்தனியாக ஜாயின் பண்ணுவோம்ல, அதுக்காக இந்த மாதிரி மேலே அப்பர் பார்ட் மட்டும் எடுத்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். நான் 14 இன்ச் எடுத்திருக்கேன். 14 இன்ச் ஹைட் இருக்க மாதிரி எடுத்துகிட்டு நம்ம வித்தும் மார்க் பார்க்கணும். வித்து நான் 10 இன்ச் இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பார்த்து நீங்கள் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் நம்ம போட் நெக்குக்கு மார்க் பண்ணணும். போட் நெக் நம்ம எப்போ எடுக்கிறதுல அதிகமாக எடுக்கணும்ல, அதனால பார்த்திங்கன்னா 4.5 எடுத்துக்கோங்க. நான் ஷோல்டர் 7 இன்ச் மார்க் பண்ணுறேன். இந்த மாதிரி ஷோல்டரும் நெக்கோட வித்தும் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நெக்கோட ஹைட்டு மார்க் பண்ண போகிறேன். நெக்கோட ஹைட்டு நம்ம போட் நெக் கம்மியாக எடுக்கணும்ல, அதுக்காக 3.5 மார்க் பண்ணிக்கிறேன். 3.5 மார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி லைன் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஆம்கோல் மார்க் பண்ணணும். ஆம்கோலுக்கு நான் 6.5 இன்ச் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி 6.5 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. நம்ம எப்போயும் மார்க் பண்ணுவோம்ல, அது சேம் மெத்தட் தான். நம்ம எப்போயுமே டயக்னலாக 1.5 இன்ச் மார்க் பண்ணி, இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு மட்டும்தான் நம்ம கட் பண்ணுறோம். ஆனால் ஃப்ரண்ட்டு ஒரே ஒரு ஃபோல்டு மட்டும் தான் போட்டிருக்கேன். ஒரே ஒரு சிங்கிள் ஃபோல்டு தான் பண்ணியிருக்கோம். ஒரே ஒரு ஃபோல்டட் சைடு தான் இருக்குது. இதில் நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு நமக்கு 1 இன்ச் போட்டால் போதும். அந்த டயக்னலாக 1 இன்ச் மார்க் பண்ணி வளைவு போட்டால் போதும். நமக்கு பேக் பார்ட்டுக்கு மார்க் பண்ண வேண்டியதில்லை. இப்போ நெக்ஸ்ட்டு நெக்கில் இந்த மாதிரி டயக்னலாக ஒரு 2 இன்ச் வச்சுட்டு இந்த மாதிரி கர்வ் போட்டுக்கோங்க. போட் நெக்கு நம்ம வளைவு போடுவோம், அதுக்கு இந்த மாதிரி 2 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கர்வ் போட்டுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம செஸ்ட் வித்து மார்க் பண்ணுவோம். இப்போ செஸ்ட் வித்து பார்த்திங்கன்னா நான் 8.5 ப்ளஸ் நம்ம 1 இன்ச் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா அதே மாதிரி வேஸ்ட் வித்துக்குமே எனக்கு 7.5 வரும். ப்ளஸ் அது தையலுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். தையலுக்கு நம்ம எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்கோ அதோட நீங்கள் 1.5 இன்ச் அதிகமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம மெஷர்மெண்ட்லாம் மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணதுக்கப்புறம் நமக்கு அந்த ஆம்கோல் மார்க் பண்ணோம் பார்த்திங்களா, ஆம்கோல் லைனில் கீழேருந்து மேலே ஒரு 1 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் லைனில் கீழேருந்து மேலே 1 இன்ச்சு. நெக்ஸ்ட் நம்ம நார்மலாக எவ்வளோ ஹைட் வைப்போமோ அதோட கீழே ஒரு 1 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ நார்மலாக நான் 6 இன்ச் ஹைட் வைக்கிறேன் அப்படின்னா அது கீழே 1 இன்ச் அப்படின்னா 7 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அந்த மேலே ஆம்கோல் லைனில் மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்திங்களா, அதுக்கும் இதுக்கும் நான் இப்போ போட்டிருக்கேன் பார்த்திங்களா, இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. ஆம்கோல் லைன்லேருந்து கீழே அந்த நெக் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஃபோல்டட் சைடு அங்கே இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம நார்மல் ஹைட்டோட ஒரு 1 இன்ச் அதிகமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்திங்களா, அந்த இடத்துல நம்ம கட் பண்ணணும். ஃபோல்டட் சைடு பக்கம் மார்க் பண்ணி ஆம்கோல் வளைவில் நம்ம மார்க் பண்ணோம்ல ஆம்கோல் லைனில், அதுக்கு கரெக்டாக அந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம 2 பீஸ் நமக்கு தனித்தனியாக கிடச்சிருச்சு. இப்போ மேலே இருக்க பீஸ் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு பதிலாக நம்ம வேறு பீஸ் இந்த மாதிரி நெட் ஃபேப்ரிக் நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். அதுக்காக அந்த மேலே இருக்க பீஸை மட்டும் அப்படியே எடுத்துக்கோங்க. அப்படியே எடுத்துகிட்டு அந்த நெட் ஃபேப்ரிக் இருக்குது பார்த்திங்களா, அதை ஒரே ஒரு தடவை ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இதுவும் ஒரு ஃபோல்டில் தான் இருக்குது. நம்ம ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் தான் கட் பண்ண போகிறோம், பேக்குக்கு கிடையாது. அதனால் ஒரே ஒரு ஃபோல்டட் மட்டும் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ நம்ம மார்க் பண்ணணும். இப்போ கீழே மட்டும் நீங்கள் ஒரு 1/2 இன்ச் அதிகமாக எடுத்துக்கோங்க. நம்ம அதோட ஜாயின் பண்ணுறதுனால நமக்கு 1/2 இன்ச் அதிகமாக தேவைப்படும். அதனால் கீழே மட்டும் நீங்கள் 1/2 இன்ச் அதிகமாக விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. மேலே சைட்லலாம் நமக்கு தேவையில்லை, கீழே மட்டும். ஏன்னா நம்ம அங்கே தான் நம்ம ஜாயின் பண்ண வேண்டியது இருக்கும். நம்ம கட் பண்ணியிருந்தோம்ல அதில் ஜாயின் பண்ண வேண்டியது இருக்கும்ல, அதனால் நீங்கள் ஒரு 1/2 இன்ச் அதிகமாக எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்திங்களா, அதை எடுத்து கட் பண்ணிக்கோங்க. சைடில் நம்ம விட வேணாம், அப்படியே கட் பண்ணிக்கோங்க. அதில் அது மேலே கிளாத்தில் எவ்வளோ இருக்கோ அதை அப்படியே நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு மேலே நெக்கும் கட் பண்ணாமல் இருக்கும் பார்த்திங்களா, அதையும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே நெக்கு கட் பண்ணிட்டோம். இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் அந்த பிளாக் கலர் பீஸ் தேவையில்லை நமக்கு. இது மட்டும் தான் நமக்கு தேவை. இது மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை கீழே இருக்க பீஸை கூட அட்டாச் பண்ணணும். அதுக்கு நம்ம அப்படியே பண்ண முடியாதுல்ல, அதுக்கு கீழே அந்த பிளாக் கலர் கிளாத் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு நம்ம தைக்கணும். அது மேலே ஓப்பனாக இருக்குல்ல, அதை தைக்கணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. அது இந்த மாதிரி 2ஆக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. 2ஆக ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த கீழே இருக்க பீஸ் தனியாக கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை இதுக்கு மேலே நம்ம வைக்கணும். இதுக்கு மேலே நம்ம வச்சு மார்க் பண்ணணும். இப்போ கீழே இருக்க கிளாத்தை ஒரே ஒரு தடவை ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அது இந்த மாதிரி அதுக்கு மேலே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்லெலாம் தைப்போம் பார்த்திங்களா, நெக் பீஸ் வச்சு கட் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் நெக் பீஸ் வச்சு எப்படி தைப்போமோ அதே மாதிரி தான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம இது நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு தைக்கணும். இப்போ நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்திங்களா, அந்த லைனில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
கீழே வந்து ஒரு 2 இன்ச் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் நான் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே வந்து இப்போ கட் பண்ணி வச்ச கிளாத் வந்து நம்ம வைக்கணும். இப்போ நல்ல பக்கம் வந்து மேலே இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து ஃபோல்டு பண்ணி கட் பண்ணோம்ல, அதை வந்து அதில் அது கரெக்டாக அந்த இது மேட்ச் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. அதோட சென்டர் பார்ட்டும் இதோட சென்டர் பார்ட்டும் கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி வச்சுட்டு நம்ம தையல் போடணும். மேலே வந்து ஒரு 1/4 இன்ச் மட்டும் விட்டுட்டு நீங்கள் தையல் போடுங்க. இப்போ நான் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் தச்சு பழகுறீங்க அப்படின்னா, இப்போ நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தையல் போடுங்க. அப்போனா நீங்கள் ஒரே மாதிரி தையல் போடுவீங்க. கரெக்டாக வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 இன்ச் மட்டும் விட்டுட்டு நீங்கள் மார்க் பண்ணுங்கள். எங்கே அந்த எண்டு வருதோ அங்கெல்லாம் நம்ம ஊசியை நிப்பாட்டிட்டு தான் நம்ம டர்ன் பண்ணி தைக்கணும். அப்படி தான் உங்களுக்கு அந்த ஷேப் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக தைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த லைனில் வந்து தைச்சி எடுக்கணும். ஃபஸ்ட்லேருந்து நம்ம ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்லேருந்து அந்த ஸ்டார்டிங் கிளாத் ஆரம்பிக்க பார்த்தீங்களா, அங்கேருந்து நீங்கள் வரிசையாக இந்த மாதிரி தைங்க. அங்கே அந்த எண்டிங் பாயிண்ட் இருக்கப்போ அந்த ஸ்டாப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் போட்டு திருப்பி நீங்கள் தைங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த ஷேப் கிடைக்கும். நீங்கள் அப்படியே தைச்சிட்டு போனீங்கன்னா அந்த ஷேப் கிடைக்காது. அங்கே நிப்பாட்டிக்கோங்க. அந்த கார்னர் இடம் வரப்பெல்லாம் அங்கே நிப்பாட்டிக்கோங்க. இப்போ ஃபுல்லாக நம்ம தைச்சி முடிச்சிட்டோம். இப்போ தைச்சி முடிச்சதுக்கப்புறம் நம்ம நெக்கில் எப்படி கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த வளைவாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணோம். ஸ்மால் கட் கொடுப்போம். அதே மாதிரி இதுக்கும் நீங்கள் ஸ்மால் கட் கொடுத்துக்கோங்க. ஸ்மால் கட் கொடுத்துட்டு நம்ம ஒரு வெளிப்பக்கம் வச்சுருக்கிறது வந்து உள்பக்கமாக திருப்பணும். அதனால தான் இந்த மாதிரி கட் கொடுக்குறோம். நீங்கள் இந்த மாதிரி கட் கொடுத்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த ஷேப் வந்து கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு அது கரெக்டாக வராது. அதனால் வந்து இந்த மாதிரி ஸ்மால் கட் கொடுத்துக்கோங்க. ஃபுல்லாக எல்லா சைடுமே 2 சைட்லையுமே நம்ம ஒரு சைட்லேருந்து எல்லா பக்கமுமே கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் நம்ம இப்படியே டர்ன் பண்ணாலும் நமக்கு சரியாக டர்ன் ஆகாது. அதுக்காக வந்து நம்ம படிமான தையல் சொல்லுவோம் பார்த்தீங்களா, நம்ம வந்து அந்த கிராஸ் பீஸ்லலாம் வந்து போடுவோம் சொல்லுவோம்ல, அதே மாதிரி இதுலேயும் அந்த எக்ஸ்ட்ரா அந்த பீஸில் மட்டும் நம்ம ஜாயின் பண்ணோம் பார்த்தீங்களா, உள்பக்கமாக இருக்கிற கிளாத்தில் அதில் வர மாதிரி ஒரு தையல் போடுங்க. அந்த 2 தையலும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல பக்கத்தில் நம்ம தையல் போடணும். அந்த தையல் வந்து நம்ம நல்ல கிளாத்தில் வரக்கூடாது. நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் ஜாயின் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த கிளாத்தில் வர்ற மாதிரி கரெக்டாக அந்த 2 கிளாத்து ஜாயிண்ட் ஆகிற இடத்துல வந்து தையல் போட்டுக்கோங்க. அப்படி நீங்கள் போடுறப்ப என்ன ஆகும்னா, அந்த கிளாத் வந்து அப்படி உள்ளே மடங்கிடும். உங்களுக்கு வெளில தூக்கிட்டு தெரியாது. இந்த மாதிரி நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி போடுறப்ப அந்த கிளாத் வந்து நம்ம அந்த எக்ஸ்ட்ரா வச்சோம் பார்த்தீங்கன்னா, அந்த கிளாத் அது அழகாக உள்ளே மடங்கிடும். உங்களுக்கு வந்து ஷேப் அழகாக கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு தையல் போடுறோம். இதுக்கு வந்து பேர் படிமான தையல் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. இப்போ போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து மேலே பீஸ் கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நெக்கில் வந்து கிராஸ் பீஸ் தைக்கணும். நெக்கில் வந்து தைக்கிறதுக்கு கிராஸ் பீஸ் எடுக்கணும். அதுக்கு இந்த மாதிரி கிராஸாக வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஸ்கேலை வச்சு ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த சென்டரில் வந்து லைன் போட்டுட்டு அது பக்கத்தில் வந்து 1.5 இன்ச் மார்க் பண்ணிட்டு இன்னொரு தடவை ஸ்கேலில் வந்து லைன் போட்டுக்கிறேன். நம்ம ஸ்கேல் யூஸ் பண்ணோம் அப்படின்னா தான் அந்த கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணுவீங்க. இல்லாட்டினா வந்து ஒரு பக்கம் கிராஸாக அந்த மாதிரி போயிடும். அதனால் ஸ்கேல் யூஸ் பண்ணியே நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம கிராஸ் பீஸ் எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம நெக்கில் வச்சு அட்டாச் பண்ணணும். நான் வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே வைக்கணும். ராங் சைட் கிடையாது, நல்ல பக்கத்துக்கு மேலே வெளிப்பக்கத்துக்கு மேலே வந்து இதை நான் 2 ஃபோல்டு பண்ணி கிராஸ் பீஸ் வந்து 2ஆக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. 2ஆக ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வச்சு தைங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஃபுல்லாக தைக்கணும். இந்த மாதிரி ஃபுல்லாக தைச்சி எடுத்துக்கோங்க. கிராஸ் பீஸ் வந்து 2ஆக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அந்த நெக் லைன் ஃபுல்லாக சுற்றி நான் வச்சு தைக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. 2ஆக ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒரு அந்த ஓப்பன் சைடு பக்கம் ஒரு 1/4 இன்ச் மட்டும் விட்டுட்டு நீங்கள் தையல் போடுங்க. இப்போ இந்த மாதிரி ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் தைச்சி முடிச்சதுக்கப்புறம் நம்ம எப்போயும் ஸ்மால் கட் கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்மால் கட் கொடுத்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப ஃபுல்லாக கட் பண்ணிடக்கூடாது. அப்புறம் நம்ம கிளாத்தில் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா கஷ்டமாயிடும். அதனால் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தில் மட்டும் நம்ம ஸ்மால் கட் கொடுங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்மால் கட் கொடுத்துட்டு நம்ம உள்பக்கமாக திருப்பி தையல் போட்டணும். இப்போ நம்ம வெளிப்பக்கத்தில் தானே வச்சுருந்தோம், இதை வந்து நீங்கள் அப்படியே உள்பக்கமாக ராங் சைடு பக்கம் திருப்பிட்டு ஒரு தையல் போட்டுக்கோங்க. இப்போ நான் அதை அப்படியே உள்பக்கமாக மடிச்சுட்டு உள்பக்கமாக அப்படி உள்பக்கமாக எடுத்து விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரே ஒரு தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு தையல் போட்டுக்கோங்க. உள்பக்கமாக எடுத்துகிட்டு நம்ம ஃபுல்லாக தையல் போட்டுட்டோம். இப்போ நம்ம மேலே நெக் லைனில் வந்து கிராஸ் பீஸ் வச்சு அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ கீழே வந்து நம்ம தைக்க வேண்டியதில்லை, நம்ம அப்படியே வச்சிடலாம். மேலே மட்டும்தான் நம்ம நெக் லைனில் மட்டும்தான் நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்துருக்கோம்.
இப்போ நமக்கு கீழே மேலே 2 கிளாத்துமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ 2மே நம்ம ஜாயின் பண்ணணும். அது எப்படி ஜாயின் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ மேலே இருக்க பீஸை வந்து எடுத்துக்கோங்க. கீழே இருக்க பீஸை நம்ம கீழே தச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம அதை வந்து ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து கீழே அந்த கிளாத்தில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 1/2 இன்ச் விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து அந்த மேலே இருக்க பீஸில் வந்து ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு தான் நம்ம மார்க் கட் பண்ணியிருந்தோம். அதை நம்ம எவ்வளோ விட்டுருந்தோமோ அதை நீங்கள் கரெக்டாக அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே மார்க் பண்ணி தான் கட் பண்ணியிருந்தோம். அது இப்போ ஜாயின் பண்ணுறப்போ உங்களுக்கு மார்க் பண்ணிட்டு நல்லா கிளியராக தெரியல, அதுக்காக தான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து இந்த பிளாக் கலர் கிளாத்தை வந்து மேலே வச்சுருங்க. இந்த மாதிரி மேலே அது அந்த நம்ம எங்கே மார்க் பண்ணமோ அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி வச்சுருங்க. அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வச்சுட்டு நான் அந்த கரெக்டாக அந்த சென்டர் பாயிண்ட் வந்து கரெக்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கரெக்டாக அந்த சென்டர் பாயிண்ட்டும் மேட்ச் ஆகிற மாதிரி கரெக்டாக வச்சுட்டு நம்ம எக்ஸ்ட்ரா எவ்வளோ கிளாத் விட்டுருந்தோமோ அதில் கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 2 பக்கமே கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த பக்கம் தெரியல அப்படின்னா நீங்கள் ராங் சைடு திருப்பி கூட நீங்கள் பின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பக்கம் உங்களுக்கு சரியாக தெரியல, அந்த பக்கம் எவ்வளோ கிளாத் இருக்குது அப்படின்னு தெரியல அப்படின்னா நீங்கள் அந்த பக்கம் திருப்பிக்கலாம். ராங் சைடு பக்கம் திருப்பிட்டு கூட நீங்கள் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் 3 பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு தைச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து பின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் 3 இடத்துல பின் பண்ணுறேன். நம்ம இந்த மாதிரி ஜாயின் பண்ணுறதுக்காக தான் வந்து நம்ம ஒரு 1/2 இன்ச் அதிகமாக கீழே வந்து அதிகமாக எடுத்துருந்தோம். இப்போ இதுக்கு மேலே நம்ம தையல் போடணும். அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து வெளிப்பக்கத்தில் வச்சு பின் பண்ணோம். அது உங்களுக்கு சரியாக தெரியல அப்படின்றப்ப இந்த மாதிரி நீங்கள் ராங் சைடு திருப்பிட்டு கூட நீங்கள் பின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ராங் சைடு பக்கம் நான் இப்போ வச்சுருக்கேன். இப்போ ராங் சைடில் வச்சுருந்தோன்னா உங்களுக்கு தெரியும் நமக்கு வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கரெக்டாக தெரியும். நீங்கள் இந்த மாதிரி கூட வச்சு நீங்கள் பின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இப்போ நான் ராங் சைடு பின் பண்ணுறேன் இந்த மாதிரி வச்சு எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கூட நீங்கள் பின் பண்ணிக்கலாம். இப்போ பின் பண்ணுற மாதிரி கூட பின் பண்ணிக்கலாம். நான் ராங் சைடு பக்கம் இப்போ பின் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வெளிப்பக்கமாக இருக்கிறப்ப உங்களுக்கு தெரியல அப்படின்றப்ப நீங்கள் இந்த மாதிரி உள்பக்கம் பின் பண்ணிவிட்டு தைச்சிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நான் ராங் சைடு பக்கம் எடுத்து வச்சுட்டு நான் ஃபஸ்ட் டைம் பின் பண்ணேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த மாதிரி 3 இடத்துல பின் பண்ணிக்கிறேன். நம்ம எவ்வளோ எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோமோ அந்தளவுக்கு மட்டும் கரெக்டாக நீங்கள் பின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பின் பண்ணி இந்த லைனில் வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட் டைம் தைக்கிறப்போ ஒரே ஒரு பின்னை மட்டும் எடுத்துக்கோங்க. நான் தைக்கிறப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, அதனால் இப்போ வந்து கீழே இருக்க அந்த பிளாக் கலர் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டில் நான் தையல் போடுறேன். நீங்கள் கரெக்டாக அந்த விரலை வச்சு பாருங்கள், விரலை வச்சு எங்கே அந்த கிளாத் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ நீங்கள் வெளிப்பக்கத்தில் பின் பண்ணியிருந்தீங்கன்னா தைக்க ஈஸியாக இருக்கும். இப்போ உள்பக்கமாக பின் பண்ணியிருக்கனால உங்களுக்கு அந்த கிளாத் அந்த பிளாக் கலர் கிளாத் எங்கே ஆரம்பிக்குதோ அங்கே தையல் போடுங்க. விரலை வச்சு பார்க்குறப்ப நமக்கு தெரியும், அது டிரான்ஸ்பரண்ட்டாக தானே இருக்குன்னு நமக்கு தெரியும். அதனால் அந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ தைச்சதுக்கப்புறம் நம்ம பின் பண்ணி தான் எடுத்துடலாம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்பர் பார்ட் மட்டும் பார்த்தோம். அப்பர் பார்ட்டில் ஃப்ரண்ட் பார்ட் மட்டும் தான் பார்த்துருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பேக் பார்ட் ஜாயின் பண்ணணும், அப்புறம் ஸ்லீவ் ஜாயின் பண்ணணும், அப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கர்ட் போர்ஷன் இது எல்லாமே ஜாயின் பண்ணணும். மற்றதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.